ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஃப்ரெண்ட்லி குக்கிங். இன்றைக்கி நம்ம அசத்தலான ஒரு மட்டன் சுக்கா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த மட்டன் சுக்காவை நம்ம ப்ரெஷர் குக்கரில் தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு ஒரு குக்கரை வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பிரியாணி இலை, பட்டை, 2 ஏலக்காய், கிராம்பு சேர்த்துக்கிறோம். இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சிருக்கிற 10 சின்ன வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிக்கணும். இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிக்கிறலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது 2 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். இப்போது அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலாக்களை சேர்த்துக்கறலாம். மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், மல்லித்தூள் 1 டேபிள் ஸ்பூன், சீரகத்தூள் 1 டேபிள் ஸ்பூன், மிளகுத்தூள் 1/2 டேபிள் ஸ்பூன், கரம் மசாலா 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்து இதை நல்லா இப்போது வதக்கிக்கிறணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் கொஞ்சமாக தண்ணியை ஊற்றி இதை நல்லா வதக்கிக்கிறணும். இந்த மாதிரி எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சிருக்கிற மட்டனை இதோட சேர்த்துக்கறலாம். இந்த மட்டனை மசாலாவோட நல்லா ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்குமாவது வதக்கிக்கிறணும். அப்போனா தான் மட்டனோட கவுச்சி வாசனை போகும். இப்போது 5 நிமிஷம் கழித்து பாருங்களேன், மட்டன் நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிடுச்சு. இது கூட நம்ம 1 கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கறலாம். இப்போது கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவி குக்கரோட மூடி போட்டு ஒரு 5 விசில் வர வரைக்கும் மட்டனை நல்லா குக் பண்ணிக்கிறணும். இப்போது 5 விசிலுக்கு அப்புறம் குக்கரை திறந்து பார்க்கலாம். கொஞ்சமாக தண்ணியாக இருக்கிறனால ஹை ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் தண்ணியை நம்ம வற்ற வச்சுக்கரலாம். இப்போ பாருங்கள், கிரேவி நல்லா ட்ரை ஆகிடுச்சு. வாவ்! ஒரு சூப்பரான மட்டன் சுக்கா ரெடி. இந்த ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.